ஹாய் ஆல் ஐம் ரஞ்சனா குமரவேல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்டிபி அப்படின்னா என்ன? எஸ்டிபினா சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்பர் பிளான். எஸ்ஐபின்றது பாத்தீங்கன்னா சிஸ்டம் மாசம் மாசம் உங்க அக்கௌண்ட்ல இருந்து போகும். அதுக்கு பதிலா மியூச்சுவல் ஃபண்ட்ல நேத்து போட்டிருந்த வீடியோல சொல்லியிருந்தோம், உங்ககிட்ட ஒரு 50,000மோ 1 லட்சமோ இல்ல ஒரு 2 லட்சமோ ஃபண்ட் இருந்ததுன்னா இந்த மாதிரி வாலடைல் மார்க்கெட்ல நீங்க எஸ்டிபி ரூட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். சோ எஸ்டிபில பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு ஒரு 50,000 வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து லிக்விட் ஃபண்ட் இருக்கு, ஓவர் நைட் ஃபண்ட் இருக்கு. அது பாத்தீங்கன்னா ட்ரெஷரி பில், பாண்ட்ஸ் அந்த மாதிரி இது கேபிட்டல் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. எவ்ரிடே அதுல இன்ட்ரெஸ்டும் வரும். இப்ப நீங்க ஒரு 50,000 அதுல வச்சிருந்தீங்கன்னா இன்னும் ஒரு டெய்லி எஸ்டிபி இருக்கு, மந்த்லி இருக்கு, வீக்லி இருக்கு. இப்ப நீங்க ஒரு 5 நாளைக்கு வந்துட்டு 10,000 இந்த மார்க்கெட் டவுன்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னா நீங்க டெய்லி எஸ்டிபின்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எவ்ரிடே வந்துட்டு அது வந்துட்டு பிக்கப் ஆயிடும். சோ நீங்க வந்துட்டு இந்த மாதிரி டைம்ல வாலடைல் மார்க்கெட்டை யூட்டிலைஸ் பண்றதுக்கு சோ எஸ்டிபியை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.